இப்போது மழை காலமாக இருக்கிறதுனால சளி பிடிக்கிறதுனால அதுக்கான ஹோம் ரெமெடி நம்ம இப்போ பண்ண போகிறோம். 2 டீஸ்பூன் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் கற்பூரவள்ளி இலை எடுத்துருக்கேன், இதோடு சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை கற்பூரத்தை இதோடு சேர்த்துக்கிறேன். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் வெது வெதுப்பாக இருக்கும்போது தடவி விடுங்க. கோல்டு எல்லாமே சரியாயிடும். இப்போது எண்ணெய், கற்பூரவள்ளி இலை, கற்பூரம் இது 3மே வந்துட்டு நல்லா காஞ்சிருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது நெஞ்சு மேலே, மூக்கு, தலைக்கிட்ட எல்லா பகுதியிலையும் தேய்ச்சி விடுங்க, சரியாயிடும்.